Hello students, let us continue our unit 6 in the geography portion of 10th social science, that is physical geography of Tamil Nadu. In this lesson we are talking about the physical divisions of Tamil Nadu, that is Western Ghats, Eastern Ghats, Plateaus, Coastal Plains and Inland Plains. And then we talked about the rivers and then we talked about climate. In today's class we are going to start with soils of Tamil Nadu. The soils in Tamil Nadu are broadly classified into 5 types according to their characteristics. They are alluvial soil, black soil, red soil, laterite soil and saline soil. Alluvial soil. Alluvial soil na eppadi form aagudhunnu paathamna mountain la irundhu vara rivers kondu vara mud ella na alluvial soil ah form aagudhu. It is very very fertile soil and suitable for the cultivation of rice. Okay. Alluvial soil are formed by the deposition of silt by the rivers. Rivers kondu varadala thangi irradalana alluvial soil appdin solrom. It is found in the river valley regions and the coastal plains of Tamil Nadu. Ingengila river oduda and coastal regions irundha alluvial soil irukum. Generally this type of soil is found in the districts of Thanjavur, Tiruvarur, Nagapattinam, Vilupuram, Kadalur, Tirunelveli and Kanyakumari. So river vandu சீல ஜாயினர் ஏரியாஸ் மெயினா அந்த ரீஜியன்ஸ்ல அலுவியல் சாயில் இருக்கு. இட் இஸ் ஆல்சோ ஃபவுண்ட் டு எ ஸ்மால் எக்ஸ்டென்ட் அலாங் த ரிவர் வேலிஸ் இன் ஃபியூ இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ஸ். இதெல்லாம் மோஸ்ட்லி கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ஸ், திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம், கடலூர் எல்லாமே. அண்ட் சம் ஸ்மால் எக்ஸ்டென்ட்ல எங்க இருக்கு, இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ஸ்லயும் இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இஸ் பிளாக் சாயில். பிளாக் சாயில் இஸ் வெரி வெரி சூட்டபிள் ஃபார் த கல்டிவேஷன் ஆஃப் காட்டன். ஏன்னா அது இட் கேன் ஏபிள் டு ஹோல்ட் மாய்ஸ்சர் ஃபார் அ லாங் பீரியட் ஆஃப் டைம். அதனால பிளாக் காட்டன், பிளாக் சாயில் இஸ் வெரி வெரி சூட்டபிள் ஃபார் கல்டிவேஷன் ஆஃப் காட்டன். பிளாக் சாயில் ஆர் ஃபார்ம் வித் வெதரிங் ஆஃப் இக்னியஸ் ராக்ஸ். வெதரிங்னா என்னது, மழை பட்டு வெயில் பட்டு அதெல்லாம் ஃபார்ம் ஆகிறது தான் பிளாக் சாயில். இட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் ரெகர் சாயில். ஆஸ் காட்டன் க்ரோஸ் வெல் இன் திஸ் சாயில் இட் இஸ் ஆல்சோ கால்ட் அஸ் பிளாக் காட்டன் சாயில். Black soils are found extensively in Coimbatore, Madurai, Virudhunagar, Tirunelveli and Thoothukudi. In the region in a black soil adhigama irukku. We all know very well about red soil. Because of the high content of iron, ferrous adhigama irukkunala the soil is red in color appdin padichirpom. The red soils cover over 2/3 of the total area of Tamil Nadu. டோட்டல் தமிழ்நாடோட 2/3 போர்ஷன் என்னதான் இருக்கு, ரெட் சாயில் தான் இருக்கு. தே ஆர் ஃபவுண்ட் பர்டிகுலர்லி இன் த சென்ட்ரல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் த ஸ்டேட். இட் இஸ் டாமினன்ட். டாமினன்ட்னா ரொம்ப அதிகமாக இருக்கு. எங்கெங்கே அதிகமாக இருக்கு, சிவகங்கை அண்ட் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ஸில் ரொம்ப அதிகமாக இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இஸ் லேட்டரைட் சாயில். திஸ் சாயில் இஸ் ஃபவுண்ட் வித் அ ப்ராசஸ் ஆஃப் இன்டென்ஸ் லீச்சிங். லீச்சிங்னா என்ன, அரிச்சிட்டு போகிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் லீச்சிங் அப்படின்னு சொல்கிறோம். Laterite soil are found in some parts of Kanchipuram, Tiruvallur and Thanjavur districts and some patches anganga konja konja irukke. Inge mountainous region Nilgiris la laterite soil konja irukke. And the final one is saline soil. Saline appadina ve romba salty ah irukkaradhalana nama saline appdin solrom. Saline soils are confined to the Coromandel coast, coastal areas, kadarkarai ore irukkaradhalana nama enna irukke, saline soil irukke. Vedaranyam has a pocket of saline soil. However, the tsunami waves on December 16, 2004 brought a lot of sand and deposited it along the east coast of Tamil Nadu. The tsunami made coastal areas unsuitable for the cultivation to a considerable extent. 2004 December 26 ல என்ன நடந்துச்சு, சுனாமி வந்துச்சு. சுனாமி வேவ்ஸ் வந்ததுனால நிறைய சாண்ட் வந்து இங்கே ஈஸ்ட் கோஸ்டில் டெபாசிட் ஆகிடுச்சு. அதனால் அந்த ஏரியாவில் என்ன பண்ண முடியல, கல்டிவேஷன் பண்ண முடியல. ஸோ சாயில் எரோஷன். எரோஷன் என்னது, மண் அரிச்சிட்டு போயிடுறது நம்ம என்னன்னு சொல்கிறோம், எரோஷன் அப்படின்னு சொல்கிறோம். சாயில் இஸ் எ நான் ரெனியூவபிள் ரிசோர்ஸ். ரெனியூவபிள் ரிசோர்ஸ்னால் தட் கேன் பி ரீப்ரொடியூஸ்ட் அகெயின் அண்ட் அகெயின் இன் அ ஸ்மால் பீரியட் ஆஃப் டைம். அதை தான் நம்ம ரினியூவபிள் ரிசோர்ஸ்ன்னு சொல்கிறோம். பட் சாயில் கேன் நாட் பி ரீப்ரொடியூஸ்ட் இன் அ ஸ்மால் பீரியட் ஆஃப் டைம். அதனால் சாயிலை நம்ம என்னென்னு சொல்கிறோம், நான் ரினியூவபிள் ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் டு ரீப்ளேஸ் த சாயில் ஒன்ஸ் இட் இஸ் டீக்ரேடட். ஒரு தடவை சாயில் டீக்ரேட் ஆகிடுச்சுன்னா திரும்ப அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். டீஃபாரஸ்டேஷன் நமக்கு தெரியும், கட்டிங் ஆஃப் ட்ரீஸ், ஓவர் கிரேசிங். ஆடு மாடெல்லாம் ரொம்ப கிரேசிங்னா மேயறது, ஆடு மாடெல்லாம் ரொம்ப ஒண்டை ஒண்டை புல்லெல்லாம் மேய்ஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல இருக்கிற சாயில் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், எரோட ஆக ஆரம்பிச்சிடும். அர்பனைசேஷன்,
ஸோ வில்லேஜ் பக்கம் இருக்கிறவங்கலாம் சிட்டி எல்லாரும் ஒரே ஏரியாவுக்கு வர்றதுனால அந்த இடத்துல இருக்கிற ட்ரீஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு இண்டஸ்ட்ரீஸ்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்க. அர்பனைசேஷன் அண்ட் ஹெவி ரெயின் ஆர் ரெஸ்பான்சிபிள் ஃபார் சாயில் எரோஷன். ரொம்ப மழை பெஞ்சு பயங்கரமாக தண்ணி அடிச்சுட்டு போச்சுன்னா சாயிலில் எரோட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. சாயில் எரோஷன் ரெடியூசஸ் த ஃபெர்டிலிட்டி ஆஃப் சாயில் விச் இன்டர்ன் ரெடியூசஸ் த அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி. ஃபெர்டிலிட்டி அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா நல்ல அக்ரிகல்ச்சர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அந்த சாயில் தான் நம்ம ஃபெர்டைல் சாயில் அப்படின்னு சொல்கிறோம். பட் சாயில் எரோட் ஆகிறதுனால சாயிலோட ஃபெர்டிலிட்டி என்னாகிட்டே வருது, கம்மியாகிக்கிட்டே வருது. அதனால் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷனும் கம்மியாகிட்டே இருக்கு. ஸோ இட் இஸ் நெசசரி டு டேக் இன்டென்சிவ் கேர் டு கன்சர்வ் த சாயில் ரிசோர்ஸஸ். அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷன் கம்மியாச்சுன்னா நம்மளால் சாப்பிடவே முடியாது இல்லையா. ஸோ இட் இஸ் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டி டு கன்சர்வ் சாயில். So that is all about soil. And next topic we are going to talk about vegetation, natural vegetation. Natural vegetation ne solirken inda point already. Vegetation that grows without the help of human being are called as natural vegetation. Plants grow agaradha namba vegetation nu solrom. So human being oda help illama grow agaradha namba natural vegetation appdi solrom. Natural vegetation refers to the forest cover, landforms, nature of soil, temperature and rainfall are the major factors that control the distribution of natural vegetation. இது இது டிட்டர்மைன் பண்ணுது லேண்ட்ஃபார்ம் எப்படி இருக்குது, சாயில் எப்படி இருக்குது, டெம்பரேச்சர் அண்ட் ரெயின்ஃபால் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் நேச்சுரல் வெஜிடேஷன் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். As per the National Forest Policy in 1988, a minimum of 1/3 of the total geographical area must be under forest cover. இப்போ தமிழ்நாடுல டோட்டல் ஒரு 10 ஏக்கர் இருக்குதுன்னா அதில் 1/3 3.3 ஏக்கர்ஸ் என்னவாக தான் இருக்கணும், ஃபாரஸ்ட்டாக தான் இருக்கணுங்கிறது ஒரு ஆக்ட் பாலிசி இருக்குது. பட் த டோட்டல் ஃபாரஸ்ட் கவர் ஆஃப் தமிழ்நாடு இஸ் ஃபார் லோவர் தென் திஸ். அந்தளவுக்கு 33% என்ன இல்லை ஃபாரஸ்ட் தமிழ்நாட்டில் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. According to the Tamil Nadu State of Forest Report 2017 assessment, the area under forest in the state is 26,281 square kilometer, which constitutes only 20% of the total area. So, 1/3 இருக்கிறோன் சொல்லுங்கள் 33% தேவைப்படுது. 33% forest Tamil Nadu இல்லை, எவ்வளோ மட்டும்தான் இருக்குது, 20% of the area மட்டும்தான் இதில் இருக்குது, ஃபாரஸ்டில் இருக்குது. தமிழ்நாடு கன்சிஸ்ட் ஆஃப் 2.99% ஆஃப் இந்தியாஸ் ஃபாரஸ்ட் கவர். இந்தியாவில் இருக்கிற டோட்டல் ஃபாரஸ்ட்டில் தமிழ்நாடு ஒன்லி 3% தான் ஃபாரஸ்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட் இந்த ஸ்டேட் வேரிஸ் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ். எவர்கிரீன் ஃபாரஸ்ட்லேருந்து ஸ்க்ரப் ஃபாரஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஒன்று ஒன்று என்னென்னு பார்ப்போம். இந்த ஃபாரஸ்ட் இந்த ஸ்டேட் இஸ் ப்ராட்லி கிளாஸிஃபைட் இன் டூ 5 டைப்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் எவர்கிரீன். எவர்கிரீன் அப்படின்னு எப்பயுமே க்ரீனிஷாக இருக்கும், நல்ல மழை பெய்யுது, ட்ரீஸ் எல்லாம் நல்லா க்ரோ ஆகுது, அந்த மாதிரி இருக்கிற ரீஜியன்ஸ் தான் எவர்கிரீன் அப்படின்னு சொல்கிறோம். This forest type is found in the region that receive heavy rainfall. It is a dense, ரொம்ப அடர்த்தியா, multi-layered forest. It is found in the upper slopes of western ghats of Tirunelveli, Kanyakumari, Nilgiris and Coimbatore district. நம்ம ஆல்ரெடி இந்த சீசன்ஸ் படிக்கும் போதே பார்த்துருந்துருப்போம், எங்கே அதிக மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா. எந்த இடத்துல மழை பெய்யுது, வெஸ்டர்ன் கட்ஸ் இருக்கிற இடத்துல தான் அதிகமாக மழை பெய்யுது. இந்த ரீஜியன்லேயும் அண்டு கீழே கன்னியாகுமரி திருநெல்வேலி ரீஜியன்லாம் நல்ல மழை பெய்யுது. ஸோ அதிக மழை பெய்கிற இடத்துல தான் ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எங்கெங்கே இருக்குது, வெஸ்டர்ன் கட்ஸ் ரீஜியனில் ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் நல்லா இருக்குது. அண்ட் தென் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீல்கிரிஸ் அண்ட் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி கீழே இருக்குது, இந்த ரீஜியன்லேயும் நல்ல மழை பெய்யுது. ஸோ தீஸ் ஏரியாஸில் தான் என்ன இருக்குது, ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட் நல்லா இருக்குது. எவர் கிரீன் எப்பயுமே க்ரீனிஷாக இருக்கும், சச் ஃபாரஸ்ட் ஆர் கால்ட் அஸ் எவர் கிரீன் ஃபாரஸ்ட். த மேஜர் ட்ரீ ஸ்பீசிஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் ஆர் சின்னமன், மலபார் அயன்வுட், பனாசா, ஜாவா பிளம், ஜாமூன், ஜாக், கிண்டால், அயனி அண்ட் கிரேப் மிர்டில். ஸோ என்னென்ன ட்ரீஸ் அப்படின்னு டிக்ஷனரி வச்சு பார்க்கலாம். த செமி எவர் கிரீன் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் இன் த ஸ்டேட் ஃபவுண்ட் ஓவர் த ரீஜியன் ஆஃப் சப்ட்ராபிக்கல் கிளைமேட் ஆஃப் ஈஸ்டர்ன் கட்ஸ். இது ஃபுல் எவர் கிரீன், செமி எவர் கிரீன் ஈஸ்டர்ன் கட் சைடில் இருக்குது. இந்த ப்ராமினென்ட் ரீஜியன், இம்பார்ட்டன்ட் ரீஜியன் எது எது, சேர்வராயன், கொல்லிமலை அண்ட் பச்சைமலை ஹில்ஸ். அண்ட் இங்கே என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம்னா இந்தியன் மஹோகனி, மங்கி டீக், உள்ளி, கேஷியா, ஜாக் அண்ட் மேங்கோ ட்ரீஸ் ஆர் காமன் இன் திஸ் ரீஜியன். மொத்தத்தில் ட்ராபிக்கல் எவர்கிரீன்னா நமக்கு என்ன டக்குன்னு தெரியணும்,
ஸோ ஹையஸ்ட் ரெயின்ஃபால் இருக்கிற ரீஜியனை நம்ம வந்து ட்ராபிக்கல் எவர்கிரீன் ஃபாரஸ்ட்னு சொல்கிறோம். ட்ரீஸ் எல்லாமே ரொம்ப டென்ஸாக அடர்த்தியாக இருக்கும் இங்கே ஃபுல்லாகவே. ட்ரீஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் நெவர் ஷெட் தேர் லீவ்ஸ், ஸோ இந்த மரத்தில் இருக்கிற இலை என்னது உதிரவே உதிராது. நெக்ஸ்ட் ஒன் இஸ் மவுண்டெயின் டெம்பரேட் ஃபாரஸ்ட். நம்ம ஏற்கனவே இன்டர் மவுண்டெயின் அப்படின்னு என்னென்னு பார்த்துருக்கோம். இன்டர் மவுண்டெயின்னா பிட்வீன் த மவுண்டெயின்ஸ் அப்படின்னு பார்த்துருக்கோம். மவுண்டெயின் ரெஃபர்ஸ் டு மவுண்டெயின்ஸ் இல்லையா. இட் இஸ் ஃபவுண்ட் இன் த ஷெல்டர் வேலிஸ் ஆஃப் ஆனைமலை, நீல்கிரிஸ், பழனி ஓவர் 1000 meters ஆல்டிடியூட். ஆல்டிடியூட் ரெஃபர்ஸ் டு ஹைட். ஸோ அந்த மாதிரி ஹைட் இருக்கிற ரீஜியன்லேருந்து இந்த ஃபாரஸ்ட் இருக்குது. தே ஆர் கால்ட் அஸ் ஷோலாஸ். த ட்ரீஸ் இன் திஸ் ஃபாரஸ்ட் ஆர் எவர்கிரீன் அண்ட் யூஸ்வலி ஷார்ட். நீல்கிரி சம்பா, விட்ஸ் லிட்ஸி அண்ட் ரோஸ் ஆப்பிள் ஆர் த காமன் ட்ரீஸ் ஃபவுண்ட் இன் திஸ் ஃபாரஸ்ட். ஸோ இது எல்லாமே இந்த 1000 meters ஆல்டிடியூட் இருக்கிற ஹைட்டில் இருக்கிறதெல்லாம் தான் டெம்பரேட் ஃபாரஸ்ட்னு சொல்கிறோம். அதுக்கு இன்னொரு நேம் ஷோலாஸ் அப்படின்னு சொல்கிறோம். எவர்கிரீன் ஃபாரஸ்ட் அண்ட் ஷார்ட் அதான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் இஸ் டெசிடுவஸ் ஃபாரஸ்ட். This type of forest lies in the margin of semi-evergreen and evergreen forest. The trees in this forest shed their leaves during the dry season. So, evergreen forest la irukkira trees leaves shed pannave pannadhu. But in the deciduous forest la irukkira trees enna pannirum? Dry season, veil kaalathula enna pannadhu? Irukkira leaves ella enna pannirum? Udundu poyidum. To avoid moisture. எவாப்ரேஷன் அவாய்ட் சாரி மாய்ச்சர்னு சொல்லிட்டு எவாப்ரேஷன் அவாய்ட் பண்ணுறதுக்காக லீவ்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடும்? ஷெட் பண்ணிடும். The trees reach up to a height of 30 meters. Some trees in this forest are silk cotton, kapok, kadamba, dog teak, women's town, axelwood and cirrus. Bamboo, bamboo நமக்கு தெரியும் இல்லையா, மூங்கில் இஸ் ஆல்சோ காமன் இன் திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட். சம் ட்ரீஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் ஆர் எக்கனாமிக்கலி இம்பார்ட்டன்ட். நிறைய காசு கிடைக்கும் அதனால வெரி இம்பார்ட்டன்ட் டீக்கே பேம்பூஸ் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். நீங்கள் நிறைய சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க சதுப்பு நிலக்காடு சதுப்பு நிலக்காடுன்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப வாட்டரியா ஸ்வாம்பியாக இருக்கிற ஏரியாஸ்லாம் தான் நம்ம மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் ஃபவுண்ட் இன் த கோஸ்டல் ஏரியாஸ், ரிவர் டெல்டாஸ், டெய்ல்ஸ் ஆஃப் ஐலாண்ட்ஸ் அண்ட் ஓவர் சி ஃபேசஸ் வேர் அக்ரெஷன் இஸ் இன் ப்ராக்ரெஸ். ஸோ இந்த மாதிரி மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குன்னா கோஸ்டல் ஏரியாஸ் கடற்கரை பக்கத்தில், டெல்டா ரீஜியனில், ஐலாண்ட்ஸில். அண்ட் அக்ரெஷன் என்னென்னா இன்க்ரீஸ் பை கிராஜுவல் அக்யூமிலேஷன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து சேர்த்து சேர்த்து அலையடிக்கிறதுனால என்னவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து சேண்ட் அக்யூமிலேட் ஆகுது இல்லையா, அந்த மாதிரி ரீஜியன்ஸில் இருக்கிற ஃபாரஸ்ட்லாம் தான் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். த வெஜிடேஷன் இஸ் டிப்பிக்கலி எவர்கிரீன், மாடரேட் இன் ஹைட் அண்ட் ஹேஸ் லெதரி லீவ்ஸ். ஸோ இங்கே இருக்கிற ட்ரீஸுமே எவர்கிரீன் ட்ரீஸ் தான். ரொம்ப ஹைட் கம்மியாக தான் இருக்கும், லீவ்ஸ் எல்லாம் திக்காக இருக்குது. திஸ் வெஜிடேஷன் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட் இஸ் அடாப்டிவ் டு சர்வைவ் இன் டைடல். டைடுன்னு என்ன சொல்கிறோம், அலையடிக்கிறது தான் சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த அலையடிக்கிறது அண்ட் சால்ட் வாட்டரில் வளர்கிற அளவுக்கு இந்த ட்ரீஸ் எல்லாமே ஆர் ரெடி. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பிச்சாவரம் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இஸ் லொக்கேட்டட் நியர் சிதம்பரம் கடலூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சிதம்பரம்ல என்ன இருக்குது, மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது. எந்த ஏரியா, பிச்சாவரம் அப்படிங்கிற ஏரியாவில். திஸ் இஸ் த செகண்ட் லார்ஜஸ்ட் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இன் த வேர்ல்டு, கவரிங் அபவுட் 1100 hectares ஆஃப் ஏரியா. வேர்ல்டிலே செகண்ட் லார்ஜஸ்ட் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எங்கே இருக்குன்னா பிச்சாவரம். ஓகே, இட் இஸ் செப்பரேட்டட் பை பே ஆஃப் பெங்கால் பை எ சாண்ட் பார். நம்ம இந்தியன் லேண்ட் மார்க்ஸ்க்கும் பே ஆஃப் பெங்கால்க்கும் நடுவில் ஒரு சாண்ட் பார்ல செப்பரேட் ஆகிருக்கு. இட் கன்சிஸ்ட் ஆஃப் ஸ்பீசிஸ் லைக் அவிசினா அண்ட் ரைசோஃபோரா, இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் இங்கே நிறையா இருக்கு. ஸோ இட் இஸ் பிச்சாவரம் இன் கடலூர். ஏசியாட்டிக் மேங்க்ரூவ், வைட் மேங்க்ரூவ், வைல்ட் ஜாஸ்மின், இந்தியன் பிவோட் ஆர் சம் நோட்டபிள் ட்ரீஸ் ஆஃப் திஸ் ஃபாரஸ்ட். பிச்சாவரம், வேதாரண்யம், முத்துப்பெட், சத்திரம் அண்ட் தூத்துக்குடி ஆர் த பிளேசஸ் இன் தமிழ்நாடுவ மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இஸ் ஃபவுண்ட் டு அ கன்சிடரபிள் எக்ஸ்டென்ட். ஸோ எங்கெங்கே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது, பிச்சாவரம், வேதாரண்யம், முத்துப்பெட், சத்திரம் அண்ட் தூத்துக்குடி. ரோல் ஆஃப் மேங்க்ரூவ்ஸ் இன் கோஸ்டல் ஜோன். இந்த கோஸ்டல் ஏரியாஸில் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இட் ஹெல்ப்ஸ் இன் த ப்ரிவென்ஷன் ஆஃப் கோஸ்டல் எரோஷன் ஃப்ரம் வேவ்ஸ் அண்ட் ஸ்டார்ம்ஸ். நிறைய அலையடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த கோஸ்டல் ஏரியாவில் இருக்கிற சாயிலில் எரோட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இட் ஆல்சோ ப்ரொடெக்ட்ஸ் த கோரல் ரீஃப்ஸ், கோரல் ரீஃப் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுது. அண்ட் சீ கிராஸ் மிடோஸ், மிடோஸ்னா கிராஸ் லேண்ட், அதுக்கும் ஃப்ரம் பீயிங் ஸ்மூதர்ட் இன் செடிமெண்ட்ஸ். செடிமெண்ட்ஸ்னால் என்னது, அங்கங்கே வந்து தேங்கி இருக்கிறது தான் செடிமெண்ட்ஸ்னு சொல்கிறோம். ஸோ அதனால் அதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த கோஸ்டல் ரீஜன்.
நெக்ஸ்ட் ஒன் இஸ் ட்ராபிக்கல் டான் ஃபாரஸ்ட். தீஸ் ஃபாரஸ்ட் ஆர் ஃபவுண்ட் வேர் தெர் இஸ் அ லிட்டில் ரெயின்ஃபால். எங்கே ரெயின்ஃபால் ரொம்ப கம்மியாக இருக்கோ அந்த ரீஜியனில் இருக்கிற ட்ரீஸ்லாம் தான் நம்ம டான் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். தீஸ் ஃபாரஸ்ட் ஆர் ஃபவுண்ட் ஃப்ரம் பிளெயின்ஸ் அப் டு 400 meter ஆல்டிடியூட் ஹைட். த காமன் ட்ரீஸ் ஆர் ரஸ்டி அசேஷியா, வீல், நீம் அண்ட் பாம். ஷ்ரப்ஸ் பொதராக இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஷ்ரப்ஸ் ஆர் காமன் வெஜிடேஷன் இன் திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட். திஸ் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட் இஸ் ஃபவுண்ட் இன் த டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் தர்மபுரி, ராமநாதபுரம், விருதுநகர் அண்ட் சம் பார்ட் ஆஃப் இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட். கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்லேயே நல்ல மழை கிடைக்கும், இன்டீரியர் டிஸ்ட்ரிக்ட்ல என்ன கிடைக்காது, ரெயின்ஃபால் அவ்வளோ கிடைக்காது. ஸோ கம்மி ரெயின்ஃபால் இருக்கிற ரீஜியனில் தான் ட்ராபிக்கல் தான் ஃபாரஸ்ட்லாம் நம்ம பார்க்குறோம். ஃபாரஸ்ட் கவர் தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ஸில் எங்கே அதிகமாக இருக்குன்னா தர்மபுரியில் அதிகமாக இருக்குது, அண்ட் தென் கோயம்புத்தூர், ஈரோடு, வெள்ளூர், நீலகிரிசன், திண்டுக்கல். ஃபாரஸ்ட் கவர் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு த நெக்ஸ்ட் டாபிக் வி ஆர் கோயிங் டு சி இஸ் வைல்ட் லைஃப். அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் லிவ் இன் ஃபாரஸ்ட் கான்ஸ்டியூட் த வைல்ட் லைஃப். எதை வைல்ட் லைஃப்னு சொல்கிறோம், அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் ஃபாரஸ்டில் இருக்கிற அனிமல்ஸ் பேர்ட்ஸ் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், வைல்ட் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ்நாடு ஹேஸ் அ வெரைட்டி ஆஃப் வைல்ட் லைஃப் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அண்ட் ரெப்டைல்ஸ். Hills are an ideal refuge for elephants, bisons, tigers, deer and monkeys. Refuge அப்படின்னா இட் இஸ் அன் சேஃப் பிளேஸ், ஷெல்டர் ஃப்ரம் டேஞ்சர். ஸோ எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் சேஃபாக இருக்கிற இடம் தான் ரெஃப்யூஜின்னு சொல்கிறோம். ஸோ யாருக்கு அனிமல்ஸ் ஹில்ஸ் வந்து யாருக்கு நல்ல ஒரு பிளேஸாக இருக்குது, எலஃபண்ட், பைசன், டைகர், டீர்க்கெல்லாம் வந்து ஹில் ஏரியாஸ் ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்குது. Several wildlife sanctuaries and national parks has been set up to protect the wildlife in the state. The wildlife animals, birds எல்லாம் protect பண்ணுறதுக்காகலாம் wildlife sanctuaries and national park இருக்கு. What is the difference between wildlife sanctuary and national park அப்படின்னு பார்த்தோம்னா, in wildlife sanctuaries human activities are allowed, human being நடமாடலாம், போடலாம், இருக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். பட் இன் நேஷனல் பார்க்ஸ் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் ஆர் நாட் அலவுட். இது எல்லாமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது, பட் வைல்ட் லைஃப் சென்சரியில் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் அலவுட், வேறேஸ் இன் நேஷனல் பார்க்ஸ் ஹியூமன் ஆக்டிவிட்டீஸ் ஆர் நாட் அலவுட். எதுக்காக இது பண்ணுறாங்கன்னா, டு ப்ரொடெக்ட் அனிமல்ஸ், பிளான்ட்ஸ்க்கு, பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு செப்பரேட் ஏரியா வேணும் இல்லையா. ஸோ அந்த பிளான்ட் அண்ட் சாரி அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு தான் வைல்ட் லைஃப் சென்சுரிஸ் அண்ட் நேஷனல் பார்க்ஸ் இருக்குது. பயோஸ்பியர் ரிசர்வ்ஸ், பயோ அப்படின்னாவே பிளான்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த பயோஸ்பியர்ல என்னது, இட் இஸ் அன் ஏரியா ஃபார் கன்சர்வேஷன் ஆஃப் ரிசோர்ஸஸ் ஆஃப் த பயோஸ்பியர். நம்ம ஏர்த்தில் இருக்கிற ரிசோர்ஸஸ்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணோம்னா அந்த ஏரியாவில் தான் பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்கிறோம். தமிழ்நாடுல பயோஸ்பியர் எங்கெங்கே இருக்குது, ரிசர்வ் நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வ், கல்ஃப் ஆஃப் மன்னார் பயோஸ்பியர் ரிசர்வ், அண்ட் அகஸ்தியர் மலை பயோஸ்பியர் ரிசர்வ். தமிழ்நாடு இஸ் அ ஸ்டேட் வித் வேரிட் கிளைமேட், லேண்ட்ஃபார்ம் அண்ட் ரிசோர்ஸஸ். வேரிட் கிளைமேட், ஒரு ஒரு இடத்துலையும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளைமேட் இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லேண்ட்ஃபார்ம் இருக்குது. ஒரு சில இடம் ஹை மவுண்டெயின்ஸாக இருக்குது, ஒரு சில இடம் லோயர் பிளெயின்ஸாக இருக்குது, அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ரிசோர்ஸஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. திஸ் மேக்ஸ் அவர் ஸ்டேட் அ டிஸ்டிங்க்ட் ஒன் அமௌங் த இந்தியன் ஸ்டேட்ஸ். ஸோ மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு இஸ் அ டிஸ்டிங்க்ட், ஒரு தனியாக தெரியுது. இன் தமிழ்நாடு இஃப் த ரிசோர்ஸஸ் ஆர் அவைலபிள், இஃப் த அவைலபிள் ரிசோர்ஸஸ் ஆர் யூட்டிலைஸ்டு ரேஷ்னலி, இட் மே பி கண்டினியூ அட் த டாப் இன் த கண்ட்ரி. ரேஷ்னலி அப்படின்னா ரீசனபிளி, நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ரீசோர்ஸஸ் எல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவோட லிஸ்ட்டில் டாப் லெவலில் யார் இருப்பாங்க, தமிழ்நாடு இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணணும், இட் இஸ் ஆர் டியூட்டி ஆஃப் எவ்ரி இண்டிவிஜுவல் டு ஸ்ட்ரைக் டுவர்ட்ஸ் அச்சீவ் திஸ் கோல். எந்த ரிசோர்ஸஸையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வாட்டர் இஸ் எ ரிசோர்ஸ், ஏர் இஸ் எ ரிசோர்ஸ், எல்லாமே நமக்கு ரிசோர்ஸ் தான் சரியா. அந்த ரிசோர்ஸெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாது, தேவைக்கு அதிகமாகவும் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி எல்லாரும் ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பித்தோம்னா அவர் தமிழ்நாடு வில் பி இன் த டாப் அமாங் ஆர் அதர் ஸ்டேட்ஸ் இன் த கண்ட்ரி. ஓகே, ஸோ இந்த டாபிக் எல்லாமே ரொம்ப ஜென்ரல் டாபிக் தான். நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் இட் வெரி ஈஸியலி. வில் சி த ரிமைனிங் டாபிக் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ். தட்ஸ் இட் ஃபார் டுடேஸ் கிளாஸ். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.